என்னோடய பேர் சுரேஷ்குமார். நான் கோயம்புத்தூரில் சேரன் மாநகரில் இருக்கேன். இவங்க என்னோடய ஒய்ஃப் கவிதா. ஆக்சுவலாக வந்து இந்த வாட்டர் ஹீட்டர் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது இவங்க அப்பா தான். கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷமாக அவங்க அப்பா யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பாத்ரூமுக்கு இந்த வாட்டர் ஹீட்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ அவர் தான் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் 3 பாத்ரூமில் இந்த வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எந்த இஷ்யூவும் கிடையாது இது வரைக்கும். சர்வீஸ் இஷ்யூவும் கிடையாது, எந்த இஷ்யூவும் கிடையாது. அதனால் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப திருப்தி, சந்தோஷம். ஹாட் வாட்டர் நம்மளுக்கு ஈஸியாக வருங்க. நம்மளுக்கு சுவிட்சு போட்டதுமே டேப் திரும்பினா தண்ணி வந்துடுங்க. நம்மளுக்கு ஹாட் வாட்டர் பெஸ்ட்டு. நம்மளுக்கு இதுதாங்க. வீட்டில் கரண்ட்டு நம்மளுக்கு சேவிங் கம்மியாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு பக்கெட் போட்டோம்னா 2 பேர் கூட குளிச்சிக்கலாங்க. அந்தமாரி ஹீட் அதிகமாக இருக்கும் நம்மளுக்கு.